Hi viewers, welcome to Plan போடுறோம் என்ஜாய் பண்ணுறோம் சேனல். இன்றைக்கி நம்ம மதுரையிலேருந்து மேகமலை எப்படி போகிறதுன்னு பார்க்க போகிறோம். மதுரையிலேருந்து தேனி போங்க, தேனியிலேருந்து சின்னமனூர் போகணும், சின்னமனூர்லேருந்து மேகமலை போகணும். மொத்தம் மதுரையிலேருந்து மேகமலை வந்து 125 கிலோமீட்டர், 3 hours கிட்ட ஆகும். மேகமலையை பார்த்தீங்கன்னா 2 பேர் ஹெல்மெட் போட்டால் தான் பைக்கில் அலோவ் பண்ணுறாங்க. அப்படி ஒரு ஆள் ஹெல்மெட் போடலனாலும் பரவாயில்ல. கீழே வந்து ஒரு கடையில் ஹெல்மெட் வாடகைக்கு தராங்க, 50 ரூபா. அட்வான்ஸ் 200 ரூபா வாங்கிக்குவாங்க. அதை வாங்கி போட்டு என்ட்ரி கேட்டை தாண்டி வந்தோம்னா மலையில் ஏற ஆரம்பிக்கலாம். ஹேர்பின் பெண்ட் வந்து நிறையா வரும், கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். கிளைமேட்டு நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இந்த இடத்துல எல்லாருமே நின்று இறங்கி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் எங்கள் பைக்கை போய் நிப்பாட்டிட்டு கீழே இறங்கி நின்று பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கும். அந்த பள்ளத்தாக்கிட்ட எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. நீங்கள் இறங்கி நின்று போய் பார்க்கணுன்னா பாருங்கள், சூப்பர் வியூவாக இருக்கும். அதை பார்த்துட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 2 பக்கமும் ஃபுல்லாக எஸ்டேட்டாக தெரியும். கிட்டத்தட்ட மேகமலை கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். நல்லா கிளைமேட்டு நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. வாரத்தில் 5 நாள் வேலை பார்த்துட்டு நல்லா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துட்டு ஒரு நாள் இந்த மாதிரி இடத்துக்கு வந்தோம்னா நம்ம மைண்ட் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா எந்த பக்கம் திரும்பினாலும் பச்சை பச்சைன்னு எஸ்டேட்டாக தான் இருக்கும். பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறதுனால சூப்பராக இருக்கும். ரோடும் நல்லா சூப்பராக இருக்குது. இதுதான் மேகமலையோட என்ட்ரி பாயிண்ட்டு. இந்த இடத்துல எல்லாருமே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.